ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஒரு கட்லெட் செய்கிறதுக்கு கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாமே போடுவோம். அதெல்லாம் இதில் போடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரெட் கிரம்ஸ் வேணும், முட்டை வேணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக மொறுன்னு ஒரு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங்கே கூட செய்யலாம். முதல்ல அவல் ஒரு கப் எடுத்து நல்லா ஊற வச்சுருங்க. அவலை ஊற வச்சதுக்கப்புறம் உருளைக்கிழங்க தனியாக வேக வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் அவல் தான் இதில் மெயினாக போட போகிறோம். மித்த எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் தான். மல்லித்தலை போடலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை எதுவுமே போடலை. பிரெட் கிரம்ஸ் தேவையில்லை. அவளை நல்லா ஊறினதுக்கப்புறம் வடிகட்டியில் வடித்து அவளையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதை நல்லா ரெண்டையுமே மசிய வச்சுருங்க ஓரளவுக்கு. தேவையான அளவு பெரிய வெங்காயம், நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சள்தூள் போடுறேன். கொஞ்சமாக சாட் மசாலா போடுறேன். உங்கள்கிட்ட சாட் மசாலா இல்லைன்னா நீங்கள் இது கூட போட்டுக்கலாம், பெப்பர் பவுடர் கூட போட்டுக்கலாம். உப்பு, இதில் பச்சை பட்டாணி, வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தது, வீட்டில் இருக்குது, அன்றைக்கி இருந்துச்சுன்னா கட்டாயம் போட்டுக்கோங்க. இல்லைனா எல்லாமே ஸ்கிப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எத்தனை நாளைக்கு தான் நம்ம பஜ்ஜியே சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா ரெண்டையும் போட்டு நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ நார்மலாக செய்கிறதுக்கு நமக்கு பிரெட் கிரம்ஸ் தேவை, அதுக்கப்புறம் முட்டைலாம் போடுவோம். அதெல்லாம் இதில் எதுவுமே இல்லை. ரொம்ப வேலை, உங்களுக்கு ஈஸி. ஸோ நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக எடுத்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் செய்யுங்க. நான் ஒரு கட்லெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷேப் செஞ்சுருக்கேன். ஸோ செஞ்சு நம்ம பிளேட்டில் இப்போ ரெடி பண்ணி வைப்போம். பாருங்கள், முதல்ல நான் பால் மாதிரி எடுத்து அதை கையில் லைட்டாக எண்ணெய் வச்சு லைட்டாக தட்டுறேன். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நமக்கு கட்லெட்டோட இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்து இதை ஃப்ரை பண்ண போகிறோம். அதான் வேலை. நான் ஃப்ரை கூட உங்களுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றிலாம் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ இப்போது நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு பேனில் ஆயில் ஊற்றலாம். பாருங்கள் எவ்வளோ கம்மியாக, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். மொத்தமே 4 டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன். இந்த ஆயிலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த மைதா அண்ட் கார்ன்ஃப்ளவர் பேட்டரில் நல்லா பண்ணிவிட்டு டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட வேண்டியதான். ஸோ எண்ணெயில் போட்டோன்னே அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மொத்தமாக போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் ஃப்ளேம் தூக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா கருகாது, அப்படியே நல்லா ரோஸ்டடாக சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். சில கட்லெட்கெலாம் உங்களுக்கு வேலை ஜாஸ்தி. பிரெட் கிரமில் டிப் பண்ணணும், அப்புறம் எக்கில் ஒரு தடவை டிப் பண்ணணும். அதெல்லாம் இல்லாமல் இது ஒரே வேலை தான். ரொம்ப சுவையாக அவல் போட்ட மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்லெட் பாருங்கள் எப்படி பொன்னிறமாக நல்லா வந்துருச்சுன்னு. ரொம்ப ஈஸியான வேலை. நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு வேக வைக்கிறப்பே 2 உருளைக்கிழங்கை சேர்த்து போட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக. அவல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நமக்கு இது நல்லா வெந்துருச்சு. நான் இது எடுக்கிறதுக்கு மட்டும்தான் தோசை கரண்டி யூஸ் பண்ணுறேன். நார்மலாக நான்ஸ்டிக்கில் தோசை கரண்டி அந்த மாதிரி போடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக இப்படி எடுக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன் தோசை கரண்டி, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ இதை வேறு ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ குழந்தைங்களுக்காக டொமேட்டோ சாஸ், அதுவும் உங்ககிட்ட இல்லைனா பிரச்சனை இல்லை, நீங்கள் நார்மலாகவே அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். சும்மா கிட்ஸுக்காக நான் டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோ வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் பட்ஸ் டு ப்ளூமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.